வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு டிராவல் பண்ணணும். எல்லா மலை, காடு, நதி எல்லாத்தையும் பார்க்கணும். நிறைய மனிதர்களை பார்க்கணும். நிறைய பண்பாட்டு சார்ந்த மனிதர்களை பார்க்கணும். அப்பதான் நம்மளுடைய பக்குவம், நம்மளுடைய ஆளுமை எல்லாம் வளரும். அதே மாதிரி புத்தகங்கள் வந்து காலத்தின் சாட்சிகளா இருக்கு. அது வந்து நாம் வாழாத காலத்திலிருந்து வருகிறது. நாம் வாழ முடியாத காலங்களையும் அது இருக்க போகுது. அப்ப நம்ம அதன் வழியாக நம்ம வந்து நமது மனதை வந்து விரித்துக் கொள்ள முடியும். வெறுமனே இந்த உடல் மட்டும் இல்ல, நம்ம அதுக்குள்ள இருக்கிற ஒரு வானளவு பறந்த மனமும் நம்மள்ட்ட இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம என்ன தீனி போடுறோம் அப்படின்னா பயணங்களும் புத்தகங்களும்.